டை அடித்த பிறகு தான் நீங்கள் அழகாக அருமையாக இருக்கீங்க. இடது கையில் கோல்டு வாட்சும் திருநீரும் பொட்டுக்கும் நீங்கள் டை அடித்ததுக்கு அப்புறம் தான் சூப்பராக இருக்கீங்க. மதியானம் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? பழைய சோறு. நான் பரவாயில்ல போலுக்க. நீங்கள் பழைய சோறை சாப்பிட்டு வந்துட்டு அந்த குளிருக்கு வந்து உங்களுக்கு பழைய சோறு ஒத்துக்கிடுமா? மதியம் அந்த பொங்கலை சோறை சாப்பிடல. பங்கு பிரித்து வச்சுருக்காங்க வீட்டில். ஓ, அதனால நீங்கள் மிச்சம் வச்சு இன்றைக்கி பழைய சோறு அடைஞ்சாச்சு. நான் அருமையான மட்டன் சாப்பாடு சிக்கன் சாப்பாடு சாப்பிட்டுட்டு ரசம் போட்டு சாப்பிட்டுட்டு நான் வந்துட்டேன். நீங்கள் அருமையாக சாப்பிட வேண்டாமா? என்ன நீங்கள் பழைய சோறை மிஞ்சினது எதுவுமே கிடையாது. பழைய சோறை மிஞ்சினது எதுவும் கிடையாது. சரிதான். இந்த குளிர் நேரத்தில் பழைய சோறு சாப்பிடலாமா? நம்ம உடம்புல ஏற்கனவே ஹீட் ரொம்ப இருக்கு. அவள்கிட்ட கேட்டதுக்கு அவள் பழைய சோறு வந்து பெருமிதமாக பேசுகிறாரு. அவர் சொல்கிறது உண்மைதான். ஐயா சொல்கிறது பழைய சோறு, தயிர், பழைய சோறு, வெங்காயம் பொரிச்சது, இது எல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்ல வரீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது உடம்புக்கு இல்லையா? கரெக்ட். நன்றி ஐயா. நன்றி.